ஹாய் கைஸ், இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா டிஎக்ஸ் அவுட்டோர் யூனிட் வந்து க்ளீன் பண்ண போறோம். பிரேக்கர் ஆஃப் பண்ணிட்டு பேனல் போர்ட்லாம் ஓபன் பண்ணோம். பேனல் போர்ட் ஓபன் பண்ணிட்டு டிஎக்ஸ் ஃபேன் மோட்டர் வந்து கனெக்ஷன்லாம் ரிமூவ் பண்ணிட்டு பிரேட் ரிமூவ் பண்ணோம். பிரேட்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கண்ட்ரோல் பேனல்லாம் ஓபன் பண்ணி வச்சுட்டு சைட்ல இருக்க பேனல் ஓபன் பண்ணோம். சைட்ல இருக்கிற பேனல் ஓபன் பண்ணிட்டு சர்வீஸ் பண்ணோம். ரெண்டு பக்கம் ஃபுல்லா பிளாக் ஆயிட்டு இருக்கு, காயில பிஞ்ச் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் ரெடி பண்ணோம். எல்லாம் ஃபுல்லா கிளீன் பண்ணியாச்சு. திருப்பி பேனல் போர்ட்ல ஃபிட் பண்ணிட்டு ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷர்ல கனெக்ஷன் எல்லாம் கொடுத்து 3 ஃபேஸ் கனெக்ஷன் எல்லாம் கொடுத்துட்டு பேனல் ஃபிட் பண்ண வேண்டியதா. ஃபேன் பேர்ல ஃபிட் பண்ணிட்டு அந்த காயில பிஞ்ச் ஆயிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் பிஞ்ச் ஆயிட்டு இருக்கு, இதெல்லாம் ஸ்ட்ரைட் பண்ணிட்டு ஃபேனுக்கு டைமருக்கு எல்லாம் கனெக்ஷன் கொடுத்துட்டு பிரேக்கர் போய் ஆன் பண்ண வேண்டியதா. பிரேக்கர் ஆன் பண்ணிட்டு எப்சில போயிட்டு ஆன் பண்ணோம் தெர்மோசெட்டு. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிட்டுனா ஃபாலோ பண்ணீங்க.